தலைவலியா, இருதய படபடப்பா, மூட்டு வலிகளா, உடல் பருமனா, சுகர், பிபி தொந்தரவுகளா, கருப்பை பிரச்சனைகளா, மேலும் அனைத்து நோய்களுமின்றி ஆனந்தமாக வாழ அற்புதமான அக்குபஞ்சர் பயிற்சி வகுப்புகள். ஒரு நாள் பயிற்சி, அடிப்படை பயிற்சி, டிப்ளமோ மற்றும் மாஸ்டர் டிப்ளமோ பயிற்சிகள் சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் இங்கு தினமும் காலை 9 மணி முதல் இரவு 8 மணி வரை அக்குபஞ்சர் சிகிச்சைகளும் அளிக்கப்படுகிறது. தொடர்புக்கு ஹீலர் எம் கோமதி, MIU, MD அக்யூ அவர்கள். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷன் நம்பர் 60B1, செகண்ட் மூகாம்பிகை நகர், கணபதி, கோவை. முன்பதிவிற்கு 9788451549 மற்றும் 9698851126. வணக்கம். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ராமசாமி சார் வந்திருக்கிறாரு. அவர் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு நிறைய விஷயங்கள் அவர் ஃபீல் பண்ண விஷயங்கள் எல்லாம் நம்ம கிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக வந்திருக்கிறாரு. அவர்கிட்ட ஒப்பீனியன் கேட்போம். வணக்கம் சார். வணக்கம். நிறைய உடம்புல கொஞ்சம் ஸ்டோன் ப்ராப்ளம், வயிறு ஜீரண சக்தி குறைஞ்சிருந்ததுங்க. எல்லாம் இப்போ அப்புறம் டிசென்ட்ரி ஆகிட்டு இருந்தது. அதெல்லாம் இப்போ நல்லா குறைஞ்சி ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு மற்ற கழிவு உடம்புல இருக்கிற நிறைய கழிவுகளாக இந்த இதாகி வெயிட் குறைஞ்சி உடம்பு இப்போ நல்லா ஃப்ரீயாக இருக்குங்க. இந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்தவங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதே போல் நீங்களும் எல்லாம் தெரிஞ்சுக்கணும், அதே போல் கடைபிடிக்கணும்னு நான் விரும்புகிறேங்க. சரி, ரொம்ப நன்றிங்க சார். சார் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்களை எல்லாம் சொல்லி அவங்களுக்கெல்லாம் கூட ட்ரீட்மெண்ட் கூட்டிகிட்டு வந்தார். அந்த மாதிரி ஒரு அற்புதமான மருத்துவம். இதை ஒருத்தர் உணர்ந்தாங்கனாலே அவங்க குடும்பத்தில் எல்லாருமே இதை தான் பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு அருமையாக நோய்கள் படிப்படியாக சரியாக ஆரம்பிக்கும். நமக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, உங்களுக்கு வயிறில் பாதிப்புகள் இருக்குது, அஜீரணம் சரியா இல்லை, டிசென்ட்ரி ஆகிட்டே இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள், நமக்கு நிம்மதியாக தூக்கம் இல்லை, அந்த மாதிரி எல்லாம் இருந்ததுனாலும் அருமையாக சரியாகும். எல்லாத்துக்குமே நம்ம உடம்புலயே அற்புதமான விஷயங்கள் நிறைய இருக்குது. இதெல்லாம் தெரியாதனால தான் நம்ம இவ்வளோ நோய்களோட கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். இது எல்லாத்துக்குமே தெரியப்படுத்துங்க. பொதுவாக ஒருத்தவங்களுக்கு மனசு அமைதி இல்லை அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய சிந்தனைகள் நிறைய யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ நிறைய நோய்கள் வர ஆரம்பிச்சிரும். மனசை எப்பவுமே தெளிவா வச்சுக்கணும். எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு ஏமாற்றங்கள் குறையும். நம்ம ஒருத்தர் ஹெல்ப் பண்றோம்னா நம்ம எதிர்பார்த்துட்டே இருக்கக்கூடாது. நம்ம செய்யற வேலையை மட்டும் தெளிவா பண்ணிட்டே போயிட்டு இருக்கணும். இந்த எதிர்பார்ப்புகள் உங்க வீட்டுல இருக்கிறவங்களே ஆகட்டும், வெளியிலே ஆகட்டும், உங்க எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்குங்க. அப்போ மனசு அமைதியா நல்லா இருக்கும். நம்ம செய்யற வேலை அவ்வளவு தெளிவா இருக்கிற மாதிரி பாத்துக்கணும். அந்த மாதிரி இருந்தீங்கனாலே போதும். உங்களுக்கு நல்ல தூக்கம் வர ஆரம்பிக்கும். மனசை அமைதியா வச்சுக்கலாம். மனசு அமைதியா இருந்தாலே நமக்கு எந்த விதமான நோய்களும் வராது. நம்ம ஹார்ட், கிட்னி, லிவர் எல்லாமே அருமையா வேலை செய்யும். ரிலாக்ஸா இருங்க. நேரத்திலேயே படுத்து நல்ல நிம்மதியா தூங்கி பழகுங்க. இதெல்லாம் நமக்கு நோய்கள் வராம தடுக்கிறதுக்கு உண்டான அருமையான வழிமுறைகள். நேரத்துக்கு கரெக்டா சாப்பிடணும். சாப்பிடும்போது பக்கத்துல இருக்கிறவங்களோட பேசிட்டு சாப்பிடுறது, டிவி பார்த்துட்டு சாப்பிடுறது, நம்ம அடுத்த வேலையை பத்தி யோசிச்சுட்டு சாப்பிடுறது, இதெல்லாம் ரொம்ப தப்பு. நம்ம சாப்பாட்டுல மட்டும்தான் கவனம் இருக்கணும். நிறைய பேர் நம்ம தப்பு பண்றது என்னன்னு பாத்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்களை தான் தப்பு பண்றோம். அதனாலதான் நமக்கு நோய்களா மாறுது. அப்போ நீங்க அந்த சாப்பிடும்போது அந்த சாப்பாட்டுல கவனம் வச்சு அமைதியா உட்காந்து சாப்பிட்டு பழகுங்க. அப்போ உங்களுக்கு ஜீரணம் எல்லாம் அருமையா இருக்கும். ஜீரணம் சரியா இருந்தாலே நமக்கு மற்ற நோய்கள் எதுவுமே வராது. மனசை அமைதியா வச்சுக்கிட்டு நம்ம சாப்பிடுற விஷயங்களை எல்லாமே கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கனாலே மேக்சிமம் நோய்கள் வராம நம்ம தடுத்துக்க முடியும். பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ், உங்களுக்கு இந்த தூக்கம் சரியா வராதவங்களுக்கும், மனசு அமைதி இல்லை, நம்ம ஏதாவது ஒன்று யோசனை பண்ணிட்டே இருக்கிறோம், அந்த மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா ஒரு பாயிண்ட் சொல்லி தர்றேன். அந்த பாயிண்ட்டை நீங்க ரெகுலரா மசாஜ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அருமையா தூக்கம் வரும். மனசு ரிலாக்ஸா இருக்க ஆரம்பிக்கும். அந்த பாயிண்ட்டை நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த பாயிண்ட் பாத்தீங்கன்னா நம்மளோட புருவத்தோட சென்டர்ல பொட்டு வைக்கிற இடத்துல EX1 அப்படிங்கிற எக்ஸ்ட்ராடினரி பாயிண்ட் ஒன்று அக்குப்ரெஷர் பாயிண்ட் இருக்கு. இந்த பாயிண்ட்டை நம்ம ரெகுலரா 3 நிமிஷம் மெதுவா மசாஜ் பண்ணிட்டே இருக்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு அருமையா மனசு நல்ல அமைதியாகும். நல்ல தூக்கம் வர ஆரம்பிக்கும். ஞானம், தெளிவு எல்லாமே ரொம்ப நல்லா கிடைக்கும். இது ஆக்கினை சக்கரம் இருக்கிற யோகால பாத்தீங்கன்னா ஆக்கினை சக்கரம் சொல்வோம்.
அந்த ஆக்கினை சக்கரம் இருக்கிற இடத்துல அமைஞ்சிருக்குது. அதனால நல்ல ஞானம், தெளிவு இதெல்லாமே கிடைக்கும். தலை சுற்றல் இருந்ததுன்னா, வெர்டிகோ பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த பாயிண்ட்டை வந்துட்டு 3 நிமிஷம் மெதுவா மசாஜ் பண்ணுங்க. உங்களுக்கு படிப்படியா அந்த தூக்கம் சரியா வராம இருக்கிறது, மனசு வந்துட்டு தெளிவில்லாம அமைதி இல்லாம ஏதாவது ஒண்ணு யோசனை பண்ணிட்டே இருக்கிறோம், நம்ம கவனம் மாறிட்டே இருக்குது அப்படின்னா இதை மசாஜ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அருமையா சரியாக ஆரம்பிக்கும். உங்களோட கைகள்ல ஆள்காட்டி விரலை வச்சு 3 நிமிஷம் மெதுவா இந்த இடத்த மசாஜ் பண்ணிக்கலாம். மாதிரி அக்குப்ரெஷர் புள்ளிகள் நம்ம உடம்புலயே உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நிறைய இருக்கு. ஒவ்வொரு புள்ளிகளுமே நிறைய நோய்களை சரிப்படுத்தும். அந்த புள்ளிகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம மசாஜ் பண்றது மூலமா ஈஸியா நோய்களை சரிப்படுத்திக்க முடியும். இது ஒரு எளிமையான மருத்துவம், அற்புதமான மருத்துவம். இதை உணர்ந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், அவ்வளவு அருமையா சரியாகும். எங்களோட கிளினிக் காலையில 6 மணிலிருந்து நைட் 9 மணி வரைக்கும் ரெகுலரா இருக்குது. உங்களுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டதுன்னா கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நமக்கு நாமே மருத்துவர் அப்படிங்கிற கான்செப்ட்ல அக்குப்ரெஷர் கிளாஸஸ், யோகா கிளாஸஸ், ரேகி கிளாஸஸ், சீட் தெரப்பி கிளாஸஸ், இந்த மாதிரி நிறைய கிளாஸஸ் சொல்லி தந்துட்டு இருக்கிறோம். இதெல்லாம் நமக்கு செல்ஃபா பண்ணிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். நோய்கள் இல்லாம நம்ம வாழ முடியும். இதுவரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி கேலக்ஸி ஹெல்த் வீடியோஸ் அடுத்தடுத்து நிறைய வரும். ஒவ்வொரு வீடியோவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா அடுத்த வீடியோ போடும்போது காட்டும். தேங்க்யூ.